வணக்கம். பரோட்டாவுக்கு சால்னா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு இப்போ செஞ்சு காமிக்கிறேன். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் சூடானோடனே 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடானோடனே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குவோம். சோம்பு நல்லா பொரியணும். இப்போ பிரிஞ்சி இலை 2, கிராம்பு, ஏலக்காய், பட்டை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விடுவோம். நல்லா பொரிஞ்சோடனே கட் பண்ணி வச்சுருக்கிற 2 பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கணும். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். 4 பச்சை மிளகாவும் அதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். தேங்காய் அரை மூடி, முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா இதெல்லாம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்குவோம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கணும். வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி 3 அதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா கிரேவி மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வேகணும். இப்போ உப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா வேக விடுவோம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா நம்ம சேர்க்கலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இது நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விடணும். இது கொதிக்கும் போதே கொத்தமல்லி கொஞ்சமும் புதினா கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். இது நல்ல வாசனையாக இருக்கும் இது சேர்க்குறதுனால. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதில் சேர்த்துக்குவோம். தேங்காய் சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போவும் திக்காக தான் இருக்குது. சால்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் திரும்பவும் நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் உப்பு கொஞ்சம் பார்த்துக்கணும். உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொதிக்கணும். திக்காயிடக்கூடாது. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல்